பாரதி கண்ணம் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. யார் இந்த கண்ணம்மா? கவிஞர் பாரதி கண்ட கண்ணம்மா யாராக இருக்கும்? பாரதி கண்ணம்மாவை சின்னஞ்சிறு கிளியை போன்ற ஒரு சிறு குழந்தையாய், மகளாய், மனைவியாய், காதலியாய், கண்கண்ட தெய்வமாய் பாவித்து பாடியிருக்கிறார். ஒரு தாய் மகளிடம் கொண்ட அளவு கடந்த அன்பு எவ்வாறு இருக்கும் என்பது எல்லோரும் அறிவோம். அதேபோல் மகளும் அபரிவிதமான அன்பையும் பாசத்தையும் அள்ளித்தர முடியும் அல்லவா? இதுவே இந்த நடனத்தின் மாறுபட்ட பார்வையாகும். தாய் வெளிப்படுத்துவது அன்பும் பற்றும் ஆகும். ஆனால் மகள் தன் தாயிடம் காட்டுவது பாசமும் நேசமும் மட்டும் அல்லாமல் அதையும் தாண்டி தாயை பேடி காக்கும் உயர்ந்த பண்பும் பொறுப்பும் உள்ளதாகும். இவ்வாறு தாய் மகள் இவ்வாறும் பிணைந்து பாசவலையை நேயர்களுக்கு உணர்த்துவதுதான் பரத கலாஞ்சினி நடன பள்ளியின் ஒரு தாழ்மையான அர்ப்பணிப்பாகும். இந்நடனத்தை வடிவமைத்தவர் திரு ஸ்ரீ பி.டி. நரேந்திரன் அவர்கள். வாங்கள் இந்த அற்புதமான நடன படைப்பை இப்போது நாம் கண்டு ரசிக்குவோம். தேங்க்யூ. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. Kannamma, who is this Kannamma? The eternal Indian poet Bharatiyar depicts Kannamma as a tiny parrot, like child, daughter, wife, lover, or a deity. In describing the emotional bond between the mother and daughter, the poet shows how a mother exhibits her love for her daughter. In reciprocation, the daughter too shows her profound affection and love towards her mother. She realizes onus on her to assist and take care of her mother through her lifetime. This different stroke is highlighted here by the Bharata Kalanjali dance school through this dance. This dance has been choreographed by Guru Sri P.T. Narendran. Let us enjoy and feel this bond of love between mother and daughter as we watch the concluding piece of this evening. Thank you.
சின்னஞ்சிறு கிளியே சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே என்னை கண்ணி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய் என்னை கண்ணி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே என்னை கண்ணி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே என்னை கண்ணி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய் என்னை கண்ணி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே பிள்ளை கனி அமுதே பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரத்தே பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே அள்ளி அணைத்திடவே என் முன்னை ஆடி வரும் தேனே அள்ளி அணைத்திடவே என் முன்னை ஆடி வரும் தேனே சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே சின்னஞ்சிறு கண்ணம்மா கண்ணம்மா For years, we, the children, have been the Kannamas. Words cannot describe what our mothers do for us. Now, it is our turn to show our love and gratitude to our parents who, as they grow older, go through their second childhood. I would like to dedicate this dance to all the mothers and mother-like figures, including my grandparents, my parents, and both my gurus, Uttaranti and Radhakanti, who have given so much love and encouragement, not just to me, but to many. Amma, my dear Kannamma, Chinnanjiru kiliye, Kannamma, silva kalanjiyame, ennai kalithiirthe
வருகையிலே கண்ணம்மா ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிர்தடி ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிர்தடி ஆடி திரிதல் கண்டால் உனை போல் ஆவி தழுவுதடி ஆடி திரிதல் கண்டால் உனை போல் ஆவி தழுவுதடி சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே உச்சிதனை முகந்தார் உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளர்ந்தடி உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளர்ந்தடி மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தார் மேனி சிலிர்க்குதடி மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தார் மேனி சிலிர்க்குதடி சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே கன்னத்தில் முத்தம் இட்டார் கன்னத்தில் முத்தம் இட்டார் உள்ளந்தான் கள்வெறி கொள்ளுதடி கன்னத்தில் முத்தம் இட்டால் உள்ளந்தான் கள்வெறி கொள்ளுதடி உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே உன் கண்ணில் நீர் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ என் கண்ணின் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே இன்பக் கதைகளெல்லாம் இன்பக் கதைகளெல்லாம் உன்னை போல் ஏடிகள் சொல்வதுண்டோ